கேரளா வந்தாச்சு. கைஸ், கொல்லம் வந்தாச்சு கைஸ். ஹலோ கைஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு மை சேனல். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கேரளாவில் கொல்லம் அங்கே தாங்க இருக்கோம். கொல்லம் இந்த பிளேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஹிஸ்டாரிக்கல் பிளேஸுங்க. கொல்லம் கண்டார் இல்லம் திரும்ப மாட்டார் அப்படின்னு பழமொழி கூட இருக்குது. அப்படிப்பட்ட கொல்லமில் தாங்க நம்ம இருக்கோம். கொல்லமில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒன் டே டூர் மாதிரி நம்ம வந்திருக்கோம். கொல்லமில் ஜடாய் எடுத்து சென்றுன்னு சொல்லுவீங்க, அந்த பிளேஸ்க்கு தான் நம்ம போக போகிறோம். ஜடாய் எடுத்து சென்று அந்த வர்க்கலா பீச், அந்த 2 பிளேஸ்க்கு நம்ம போக போகிறோம். நம்ம பட்ஜெட்டில் வந்திருக்கோம். நம்ம இந்த ட்ரிப்புக்கு ஒன் டே பிளான் போட்டு பட்ஜெட்டில் வந்திருக்கோம். அந்த பிளேஸுக்கு எப்படி போகலாம், எப்படி சுற்றலாம், எல்லாம் உங்களுக்கு வீடியோவில் காட்டேன். இப்போ நம்ம எங்கே போகிறோம்னா ஜடாய் எடுத்து சென்டர், அங்கே நம்ம போக போகிறோம். நம்ம சேனல் புதுசாக இருங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் கைஸ் நம்ம போகிற ட்ராவல் வீடியோ, பட்ஜெட்டில் ட்ராவல் எப்படி பண்ணுறதுலாம் போட்டுருக்கேன். அந்த வீடியோ தான் உங்களுக்கு வரும். இது கைஸ், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜங்ஷன்லேருந்து வெளியே போனால் இங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டரில் கொல்லம் பஸ் ஸ்டாப் இருக்கேன். இப்போ நம்ம பஸ்ஸில் தான் கைஸ் போக போகிறோம். இந்த chadayamangalam அந்த பிளேஸ் நம்ம பஸ்ஸில் போக போகிறோம். இங்கேருந்து chadayamangalam ஒரு 30 கிலோமீட்டர். chadayamangalam போயிட்டு நம்ம ஜடாய் எடுத்து சென்று அங்கே போக முடியும். ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கொல்லம் ஜங்ஷன் இப்படி வெளியே வந்தாச்சு. அப்படியே ஜங்ஷன் வெளியே பாருங்கள் எப்படி இருக்கணும். இங்கே ஆட்டோனா அவைலபிளாக இருக்குது. நம்ம அப்படியே பஸ்ஸில் தான் போக போகிறோம், ஆனால் அப்படி போகலாம் வாங்க. இங்கே ஒரு 3 கிலோமீட்டர் நடக்கணும் பஸ் ஸ்டாண்டு வர. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஜங்ஷன் வெளியே நடந்து போய்க்கிறோம். நம்ம ஆட்டோவுக்கு கேட்டோம், ஆட்டோவுக்கு பஸ் ஸ்டாண்டு வர போய் கேட்டோம். ஆட்டோவுக்கு 50 ரூபா சொல்லியிருந்தாங்க. அதனால் அப்படி நம்ம நடந்து போய்க்கிறோம். நீங்கள் ஜங்ஷன் விட்டு வெளியே வந்தால் உங்களுக்கு பஸ் கூட இருக்குது கைஸ். ஒரு 3 கிலோமீட்டர் தான் இங்கேருந்து பஸ் ஸ்டாண்டு. நான் இப்போ கொல்லத்துக்கு எப்படி வந்தேன்னா, கோயம்புத்தூர்லேருந்து கொல்லமுக்கு ட்ரெயினில் தான் வந்தேன். கொச்சிவேலி எக்ஸ்பிரஸ். உங்களுக்கு கோயம்புத்தூர் அடிக்கடி உங்களுக்கு ட்ரெயின் இருக்குது. நான் ஒரு 12 மணி ட்ரெயின் ஏறினா இங்கே ஒரு 7:30 மணி போல் இங்கே இறக்கி விட்டாங்க. கொல்லம் வந்துருச்சு, ரீச் ஆயிடுச்சு. இப்போ அப்படியே ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு இப்போ நம்ம ஜடாயமங்கலம் போகிறோம். உங்களுக்கு டிக்கெட்டு கோயம்புத்தூர் டு கொல்லம் டிக்கெட் பார்த்தீங்கன்னா 130 வருது டிக்கெட்டு. பில்டிங்லாம் சூப்பராக இருக்குது கைஸ். அந்த கேரளா ஸ்ட்ரக்சரே சூப்பராக இருக்குது. கேரளா அந்த ஸ்ட்ரக்சர் வீடும் பாருங்களேன், சூப்பராக கட்டியிருப்பாங்க. கைஸ் தான் கைஸ் ஒரு மெயின் பிளேஸு கொல்லம்லே. ஒரு ஜங்ஷன் மாதிரி. இந்த மாதிரி ஆலப்புழாக்கு 82 கிலோமீட்டர் இருக்குது. கோட்டாக்காராக 27 கிலோமீட்ரு. நம்ம chadayamangalam போகிறோம். பஸ் ஸ்டாண்ட் இருந்தால் 1 கிலோமீட்டரு. வாங்க போகலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம கொல்லம் பஸ் ஸ்டாண்டுக்கு போய்க்கு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்பி மால் ஒன்று இருந்துச்சு பாருங்களேன். நீங்கள் யாரும் இங்கே கொல்லம் வந்தீங்கன்னா மால் போய் ட்ரை பண்ணி பாருங்க, போய் பாருங்கள். நான் உள்ளே போகலை, நான் அங்கே ஜடாயு போகணும், அதனால் இங்கே போகலை கைஸ். இன்னொரு 1 கிலோமீட்டர் இருக்குது பஸ் ஸ்டாண்டு கைஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கொல்லம் பஸ் ஸ்டாப்பில் இருக்கோம். chadayamangalத்துக்கு ஸ்ட்ரெயிட்டாக நேரடி பஸ் இல்லை. அதனால நம்ம ஆயூர்னு ஒரு பிளேஸ் இருக்குது, அங்கே போயிட்டு நம்ம வேறு பஸ் மாற முடியும். இப்போ அதுக்கு நம்ம பஸ்லேயே உட்காந்துருக்கோம். கொல்லம் பஸ் ஸ்டாப்லேருந்து ஆயூர் போகிறோம். ஆயூர்லேருந்து chadayamangalam அப்படியே நம்ம போக முடியும். ஓகே கைஸ், இப்போ இந்த கொல்லம் பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் தி மேஜர் டூரிஸ்ட் ஸ்பாட்னு சொல்கிறாங்க. இந்த கேரளாவில் இந்த கொல்லம் தான் 4th லார்ஜஸ்ட் டிஸ்ட்ரிக்ட். இந்த கொல்லம் பார்த்தீங்கன்னா ஃபேமஸ் பார்த்தீங்கன்னா முந்திரிக்கு ரொம்ப ஃபேமஸ் கைஸ். இது இங்கே முந்திரி உற்பத்தி அதிகமாக பண்ணுவாங்க. ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கொல்லம் பஸ் ஸ்டாப்லேருந்து இப்போ ஒரேயூர் அங்கே ஸ்டாப் வந்தாச்சு கைஸ். இந்த ஸ்டாப் நிற்கிறோம். இப்போ நான் இங்கே chadayamangalam இன்னும் இங்கே ஒரு 5 கிலோமீட்ரு.
நம்ம குழம்புலேருந்து ஒரே இருக்கு வந்தோம்ல பஸ் டிக்கெட் பார்த்தீங்கன்னா 45 ரூபா இருந்துச்சு. இன்னும் இப்போ சடையமங்கலம் போக போகிறோம் கைஸ். இந்த சடையமங்கலத்துக்கு பஸ் ஏறியாச்சு கைஸ். சடையமங்கலத்துக்கு 5 கிலோமீட்டருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஜடாயு எடுத்து சென்று அங்கேயே வந்தாச்சு கைஸ். சடையமங்கலம் அங்கே வந்து இப்போ நம்ம ஜடாயு எடுத்து சென்று அங்கேயே வந்தாச்சு. இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் நம்ம ட்ராவல் பண்ணி தான் அந்த பிளேஸுக்கு போக முடியும். பேக் சைடு இருக்கு பாருங்க, அங்கே அதான் கைஸ் அதான் அந்த எர்த்து சென்ட்ரு. நம்ம ஒரு 2 கிலோமீட்டர் வாக் பண்ணி போகிறோம். வாங்க அப்படியே போகலாம் கைஸ். அப்படியே பாருங்க, நான் நடந்து போய்க்கிருக்கேன். அப்படியே கேரளாவில் வீட்டெல்லாம் பாருங்க எப்படி இருக்கும். இது சூப்பராக இருக்குது. கேஎஸ்ஆர்டிசி பஸ்ஸுக்கு டிரைவர்லாம் வண்டி பயங்கரமாக ஓட்டுறாங்க. அந்த போகிற ரூட்டெல்லாம் சின்னதாக இருக்குது. ஆனால் அதுலேயே வண்டி நல்லா ஃபாஸ்ட்டாக சூப்பராக ஓட்டினாங்க. அப்படியே நடந்து போகிறோம். ஏதாச்சும் வண்டி ஏதாவது லிஃப்ட் கேட்டு போகலாம். கைஸ் அப்படியே நான் நடந்து இருக்கும்போது ஒரு தமிழ்நாடு வண்டி வந்துச்சு. நிப்பாட்டினேன், லிஃப்ட்டு கொடுத்தாங்க. அப்படியே வந்தாச்சு. அவங்க பாண்டிச்சேரியிலேருந்து வந்தாங்களாம், லிஃப்ட்டு கொடுத்தாங்க. பேக் சைடு இருக்கு பாருங்க. நம்ம அங்கே தான் போகிறோம் கைஸ். இதான் கைஸ் ஜடாயு எடுத்து சென்றோட என்ட்ரன்ஸு. நம்ம வண்டி சைடில் பார்க் பண்ணிட்டு போய் வரணும். மேலே தெரியுது பாருங்க, அது வந்து இது ஜடாயு ஸ்டாச்சு. ஏன்னா பார்க்கிங் சூப்பராக இருக்குது. காரு, பைக்கு, பஸ் எல்லாம் நிப்பாட்டிட்டாங்க. இதுதான் கைஸ் வந்து டிக்கெட் கவுண்ட்ரு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு 200 என்ட்ரி டிக்கெட்டு. கேபிளுக்கு பார்த்தீங்கன்னா 250 வருது. நம்ம டிக்கெட் வாங்கிட்டு நம்ம மேலே போக முடியும். டிக்கெட் வாங்கியாச்சு. நம்ம என்ட்ரி பாயிண்டில் உள்ளே போய்க்கிறோம். டிக்கெட் வாங்கிட்டு அவன் சைடில் ஒரு வழி இருக்குது, அந்த வழியில் நம்ம உள்ளே போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா டிக்கெட் பார்த்தீங்கன்னா 200 இருந்துச்சு என்ட்ரி டிக்கெட்டு. நம்ம மேலே போய் தான் ஜிப்லைனுக்கு அமௌண்ட் கட்டணும். இப்போ பார்த்தீங்கன்னா என்ட்ரி ஃபீஸ் 200 ப்ளஸ் ஜிஎஸ்டி ஒரு 50 ரூபா வாங்கினாங்க. ரெண்டும் சேர்த்து 250 ரூபா. மேக்ஸிமம் போயிட்டு ஒரு அப் அண்ட் டவுனும் உங்களுக்கு 500 ரூபா வந்துடும். நம்ம அப்படியே மேலே போகலாம். மேலே போய் ஜிப்லைனுக்கு நம்ம பே பண்ணிட்டு ஜிப்லைனில் போவோம். கைஸ் வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க கைஸ். அப்படி பாருங்களேன் என்ட்ரன்ஸ் உள்ளே வரும்போது. இல்லை நம்ம ஜிப்லைன் போக போகிறோம். சூப்பராக பண்ணியிருக்காங்க கைஸ். பார்த்தீங்கன்னா இந்த ஜிப்லைன் எங்கே இருக்குது அதெல்லாம் கட்டிக்காங்க. ஜடாயூரில் இருக்குது. அப்படியே ஒவ்வொரு இடத்துல ஒன்று இருக்குது கைஸ் பாருங்கள். ரோப் வேக்கு நம்ம டிக்கெட் எடுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டியோட சேர்த்து 263 ரூபா வருது கைஸ். நம்ம என்ட்ரி ஃபீஸ்க்கு முன்னாடி நம்ம கேஷ் கொடுக்கணும் கையில். இங்கே வந்து கார்டு அலோடு பண்ணாங்க கைஸ். தாங்க இந்த ரோப்பு ஒரு 3 ரோப்பு மேலே போயிடுச்சு. அப்படியே ஒரு 4 ரோப்பு மட்டும் வருது கைஸ். இதெல்லாம் நம்ம போகிறோம். இந்த ரோப்பு 3 பேர் போக போகிறாங்க கைஸ். ஃபஸ்ட் 2 பேர் போகிறாங்க. ஆப்போசிட் ஆகி ஓகே பேலன்ஸிங்கான ஒன் சைடில் இருக்காது. அவ்வளோதான் கைஸ், நான் உள்ளே வந்தாச்சு கைஸ். ஓகே. பார்த்தீங்கன்னா நம்ம ரோப்பில் வந்தாச்சு. ரோப்பில் போகிறோம் பாருங்க. இது பாருங்க கைஸ் எப்படி இருக்கணும். அல்டிமேட்டாக இருக்கு. வயிற்று மேலே ஏறுது கைஸ் அப்படியே. அங்கே தெரியுது பாருங்க, அதாங்க ஹெலிபேடு. இப்போ சர்வீஸ் இப்போ இல்லை, கொரோனாவில் இப்போ இல்லை. என்ன சொன்னா ரெக்க போட்டு வளர்ந்துச்சுட்டு மேலே வந்தாச்சு கைஸ். தெரியுது பாருங்க. ஓகே கைஸ், ஃபைனலி நம்ம ஜடாயு எடுத்து சென்றுங்க வந்தாச்சு கைஸ். அப்படியே பாருங்க எப்படி இருக்கு, பிரம்மாண்டமாக இருக்கு கைஸ். இப்போதான் இந்த இடத்துக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரேன். சூப்பராக இருக்கு கைஸ்.
கைஸ், இந்த ஜடாயு எத்தி சென்டர் பார்த்தீங்கன்னா ஒரு ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ் கைஸ். ராமாயணத்தில் ராவணன் சீதையை கடத்திட்டு போகும்போது இந்த கடல் தான் கைஸ் ஹெல்ப் பண்ண வரும். இப்போ ராவணன் வந்து இதை கல்லூரை ரெக்கையை வெட்டி தான் புராணத்தில் சொல்லுவாங்க கைஸ். நம்ம ஜடாயு எத்தி சென்டர் பார்த்துட்டு வந்தீங்கன்னா இங்கிட்டு ஜடாயு ராமர் டெம்பிள் ஒரு டெம்பிள் இருக்குது. என்ட்ரன்ஸ் உள்ளே போகிறதுக்கு என்ட்ரன்ஸ் டிக்கெட் இருக்குது. நீங்கள் போகிறீங்கன்னா உள்ளே போய் பாருங்கப்பா. அந்த கழுவோட கண்ணை பாருங்க, அப்படியே பளிங்கி மாதிரி இதாக வச்சுருக்காங்க. அந்த கழுவோட கண்ணுலே சூப்பராக இருக்குது கைஸ். இதாங்க கைஸ் இந்த ஜடாயு ஸ்டாச்சூட ஹிஸ்ட்ரி. இங்கிலீஷில் இருக்குது, ஹிந்தியில் இருக்குது, மலையாளத்தில் இருக்குது, தமிழில் இல்லை. அப்படியே பாருங்க, ரொம்ப அமைதியான சூப்பரான பிளேஸ் கைஸ் இது. கைஸ் ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டோன்லேயே பண்ணியிருக்காங்க, ரொம்பவே சூப்பராக இருக்குது. கிட்டத்தட்ட இது மட்டும் ஒரு 7 அடிக்கு இருக்கும். இதோட ரெக்கை மட்டும், விங்ஸ் மட்டும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. Holding on to what I know, to everything I've learned. What is real and fabricated? What is wrong? What is my problem? How can I get out of this world that I created? Fighting the storms in my head. Don't know where I have been. I'm alone, no one to turn to, no one understands. Shit's too complicated. Away, and I feel like I am someone else. Away, and I feel. பார்த்தீங்கன்னா நம்ம ஜடாயு அந்த ஸ்டாச்சுவை போய் பார்த்துட்டு வந்தாச்சு கைஸ். ஓவராலாக பார்த்துருப்பீங்க இந்த இடத்துக்கு எப்படி வரணுன்னு. நீங்கள் இந்த இடத்துக்கு நீங்கள் ட்ரெயினில் வரலையும் பஸ்லேயும் வரலாம் கைஸ். நீங்கள் கொல்லம் வரணும். கொல்லம்லேருந்து இங்கே உங்களுக்கு பஸ் வசதி இருக்குது, ஆனால் ட்ரெயின் இல்லை. நீங்கள் கேப்பில் கூட வரலாம். பஸ்ஸில் வரணும்னா 2 பஸ்ஸு மாதிரி வரணும். நீங்கள் ஃபஸ்ட்டு கொல்லம்லேருந்து கொல்லம் பஸ் ஸ்டாண்டு போய் அங்கேருந்து ஒரே ஒரு ஸ்டாப் இருக்கேன். அங்கேருந்து ஜாடமங்கலத்தில் உங்களுக்கு அடிக்கடி பஸ் இருக்குது. ஆனால் உங்களுக்கு கொல்லத்துலேருந்து ஜடாயுவுக்கு தாடமங்கலத்துக்கு உங்களுக்கு ஸ்ட்ரெயிட் நிறைய பஸ்ஸு கிடையாது. நீங்கள் வர மாதிரி பிளான் இருந்தால் ஒரு ஈவினிங் டைம் அல்லது மார்னிங் டைமில் வாங்க, ஆஃப்டர்நூன் வராதிங்க. ஏன்னா இங்கே ஓவர் வெயிலாக இருக்கும், நம்ம உங்களை நேச்சுரல் என்ஜாய் பண்ண முடியாது. ஓவராலாக பார்த்தீங்கன்னா அங்கே இருந்து இங்கே அப்படியே உங்களுக்கு 1000 உங்களுக்கு செலவாகும். ஏன்னா இங்கேருந்து ஜடாயுக்கு நீங்கள் என்ட்ரன்ஸ் ஃபீஸ் 250 ரூபா வரும். உங்களுக்கு ரோப் வேயில் ஒரு 250 வரும். அப் அண்ட் டவுன் உங்களுக்கு பஸ்ஸு ட்ரெயின் வந்துச்சுன்னா அதுக்கு ஒரு 500 வரும். ஓவரால் ஒன் டே நீங்கள் இந்த இடத்த விசிட் பண்ணி போகலாம். இது மட்டும் இல்லை, இது பக்கத்தில் வர்க்கலா பீச் இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம அங்கே தான் போய் பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட்டு நீங்கள் வர்க்கலா வீடியோ தான் பார்ப்பீங்க. ஓகே கைஸ், வீடியோ பார்த்துருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுங்க. நம்ம சேனல் புதுசாக சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுக்கு சப்போர்ட் கொடுங்க. அப்போ நான் அப்புறம் ட்ராவல் வீடியோ உங்களுக்கு வரும். மீண்டும் அடுத்து பார்ப்போம். See you. Bye from Anand. Thank you guys. Bye.